ஹாய் guys, வெல்கம் பேக் டு அவர் சேனல் பவி பியூட்டி பிட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஃப்ரீயாக எப்படி ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கலாம் சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணோம். நான் ரிசீவ் ஆகாது ஆக்சுவலி நினச்சேன், பட் வந்து எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி சீக்கிரமாக பை பண்ணிக்கோங்க. இது என்ன ப்ராடக்ட்னால் வந்து இது வந்து ஒரு கார்ஜல். இந்த கார்ஜல் வந்து ஃப்ரீயாக வந்து ஆர்டர் பண்ணேன். இதோட வந்து ஷிப்பிங் சார்ஜ் இருக்குது, 80 rupees ஷிப்பிங் சார்ஜ். இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸே வந்து 149 rupees. பட் வந்து ஜஸ்ட் ஷிப்பிங் சார்ஜுக்கு மட்டும் பே பண்ணேன் நான். அந்த ஆஃபர் வந்து இந்த ஆஃபர் வந்து ஒரு கண்டிப்பாக ஒன்றும் இருக்குது, அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். தெரியல எனக்கு சரியாக. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் கையிலே ஸ்க்ராட்ச் பண்ணி கூட காமிச்சிருக்கேன் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய லூட் வீடியோஸ் போடுவேன். பாய்.